ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாஃப்ட்வேர் சர்ஃபஸ் கேம் ப்ளே தான் பண்ண போகிறோம். இவரும் நம்மளை தோற்றிக்கிட்டே இருக்காரு. விடுங்கப்பா, இந்த போலீஸ் நம்மளை தோற்றிக்கிட்டே இருக்கார். எவ்வளோ நம்ம தோற்றுலாரு எப்பா முடியல என்னால். இவ்வளோ நேரம் தோற்றுனா நம்மளாம் என்ன பண்ணுறது? சரி பரவாயில்ல, ஓடுவோம். ஓடுங்கள் ஓடுங்கள், இருக்காமல் ஓடுங்கள். என்னது இது? ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கே. நம்மளாம் பிடிக்க முடியுமா? 2 இயர்ஸ் லேட்டர். இன்னும் 2 வருஷமாக தோற்றிக்கிட்டு இருக்கான்ப்பா அவன். கொஞ்சமாச்சும் பிரேக் விட்டா தோத்துறா. 2 வருஷமாக தோத்துறான்ப்பா அவனை. அப்பா அடிபட்டுருச்சுடா, விட்றா என்ன. நம்மளுக்கு மட்டும் எப்படி அடிபட்டுக்கிட்டே இருக்குன்னு தெரியலையே. ஏ ஏ ஃபார் ரெயின். சூப்பர். ஜம்பே. ரோலா என்னமோ ஒன்று. போவோம். குதிக்கிறது பறக்கிறது வந்துடுச்சு. எப்படா? என்னது புது ஷூஸ்?